ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் வாங்கின புது அலார்ம் கிளாக்கு. இது உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு போட்டு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம நைட் டைமில் தூங்கிட்டு இருக்கும்போது டைம் பார்க்கணுன்னா இந்த லைட் போட்டு பார்த்துக்கலாம். இந்த ஒயிட் கலர் பட்டன். அப்புறம் இது வந்து 350 rupees, ஓகேவா. அப்புறம் இது வந்து ஒரு டியூராசெல் பேட்ரி போட்டுக்கலாம், இல்லை ஏதோ உங்களுக்கு பிடிச்ச பேட்ரி போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து இது வந்து அலாரம் செட் பண்ணுற கீ. இது வந்து நம்ம டைம் செட் பண்ணுற கீ. இது வந்து அலாரம் ஆன் ஆஃப். பாருங்கள் அலாரமில் எந்த மாதிரி சவுண்டு வருதுன்னு. இதை ஆஃப் பண்ணால் சவுண்ட் நின்றுடும். தூக்கத்தில் எழுந்திரிக்கிறதுக்கு நல்ல அலாரம் கிளாக்கு, ஓகேவா. இதோட இந்த வீடியோ முடிஞ்சு உங்களோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.